ரேஸ்க்கும் 2.09 செகண்ட்ஸ் டிஃபரன்ஸ். ஸோ ரேசிங் எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. அவங்க எல்லாமே ப்ரோ டிரைவர்ஸ். ஸோ இங்கே நான் வந்து ஒரு நியூபி, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இது இன்டர்வியூவில் அவர் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நாங்கள் தேர்ட் ஜெயிச்சோம்னு சொல்லிட்டு போகலாம். பட் அவங்கெல்லாம் ப்ரோ டிரைவர்ஸ். நான் வந்து ஒரு நியூபியாக இருந்து இதை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு கேட்கவே. ஆனால் எவ்வளோ இன்டென்ஸாக இருக்குது இந்த கார் ரேசிங்கிறது அவர் சொல்லும் போது தான் தெரியும். கண்டிப்பாங்க. ஸ்போர்ட்ஸே பார்த்தீங்கன்னா 40+ல பொதுவாக ஸ்போர்ட்ஸில் வந்து ரிட்டையர் ஆகிடுவாங்க. அது எந்த ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும். 40+. இப்போ நம்ம தோனியே ப்ரெஷரை தானே கொடுத்துட்ருக்கோம். தோனிக்கு வந்து 43+ இருக்குன்னு நினைக்காம 43 இருக்கும். இப்போவே ஏன் ரிட்டையர் ஆகுன்னு கேட்டுட்ருக்கோம். பட் இவர் வந்து 50+ல அதுவும் கொஞ்சம் டேஞ்சராக ஃபீல் பண்ணுற ஒரு ஸ்போர்ட்ஸ் இல்லை கார் டிரைவிங், ரேஸ் அப்படிங்கிறது. ஸோ அதில் அவர் உள்ளே போயிருக்காருங்கும் போது கண்டிப்பாக இன்ஸ்பைரிங். பட் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு சின்ன கவலை இருக்குது. அவருடைய அடுத்த படம் என்ன படமாக இருக்கும்? இப்போது நவம்பரில் நடிக்கிறாரு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீலும் அஜித் சாரும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. அப்போது இப்போ நடக்கிறத பார்க்கும்போது அவர் ரொம்ப ரிஸ்கியான சப்ஜெக்ட் எடுக்க வாய்ப்பு இல்லை. கரெக்டாக அவர் இன்னொரு பேட்டில் கூட சொல்லியிருந்தார், நான் வந்து வருஷம் ஒரு படம் நடிப்பேன், நல்ல படமாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் இப்போது எப்படின்னா ஒரு நல்ல கதை, நேர்கொண்ட பார்வை மாதிரியோ இல்லாட்டி விடாமுயற்சி, நான் அப்படின்னு சொல்ல வரல. இப்போ ஃபேன்ஸோடைய எதை ரசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு குட் பேட் அக்லியில். ஒரு மாதிரி இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல், ஆனால் ஒரு நல்ல நல்ல படங்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப ஒரு டம்ப் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டம்ப் ஆக்ஷன் அதை சொல்லுவாங்க ஒரு இதில் ஹாலிவுட்லலாம். சும்மா முட்டாள்தனமான கதை ஆக்ஷனாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி படங்கள் இவர் கான்சன்ட்ரேட் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஓடு பண்ணுற மாதிரி ரொம்ப ஹீரோயிசமான படங்கள், பெரிய ஆக்ஷன் மூவிஸ் ஏன் பிரசாந்த் நீலுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா, இப்போ ஹை பட்ஜெட் ஃபிலிம் அதிகமான ஒரு ஹை ஆக்டர் ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கிற படங்கள் இப்போ பண்ண முடியாது. ஏன்னா ஃபிட்னஸ் அவருக்கு ரொம்ப முக்கியம். கரெக்ட் தானே? கண்டிப்பாக. அப்போது ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலிம்ஸாக தான் அவர் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு என்னுடைய கணிப்பு. எஸ். அண்ட் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னா லைக் ரெண்டுத்தையும் கான்சென்ட்ரேட் பண்ணுறதே பெரிய விஷயம். ஒரு டீமை ஹேண்டில் பண்ணுறேன்னா ஜஸ்ட் போய் ரேஸ் பண்ணிட்டு வர்றது இல்லை. அது இல்லாமல் நிறைய விஷயம் இருக்குது. அண்ட் அவர் எல்லாமே நான் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டேன்றாரு. ஆனாலும் ஒரு டீம் போது மேற்பார்வை பார்க்கணும். அடுத்து வர ரேசிங் சீசன் இருக்குது. ஸோ இவ்வளோ ஓடிட்டு இருக்கும்போது ஒரு படத்துக்கு அதிக நாட்கள் ஒதுக்க முடியாது. அதுக்காக பாடியை சேஞ்ச் பண்ணவோ இல்லை லுக்ஸ் சேஞ்ச் பண்ணவோ டைம் எடுக்க முடியாது. அண்ட் ஐ திங்க் ஃபேன்ஸும் சூப்பர் ஹாப்பி தான் பாப்போம். எனக்கு தெரிஞ்ச ஃபேன்ஸ் வந்து மூவிஸ் எதிர்பார்க்குறாங்க தான். பட் அதை விட இப்போது இவர் நாங்கள்லாம் அவர் மேலே ரொம்ப ப்ரௌடாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொமெண்ட்ல இருக்காங்க எல்லாரும் நினைக்கிறேன். கண்டிப்பாக உண்மை, அந்த ஃபீல்ல இருக்காங்க. பட் டக்குன்னு விட்டு போயிடாதீங்க அப்படிங்கிற தாட் இருக்குது. அதுவும் அவரோட இன்டென்ஷனும் கிடையாது. அப்படி மொத்தமாக ஃபிலிம் இண்டஸ்ட்ரி விட்டு போகணும்னு அவரும் நினைக்கல. பட் நம்ம இதுக்கு முன்னால் எதிர்பார்க்குற மாதிரி ரொம்ப ஒரு ப்ராப்பராக ஒரு வருஷம் அவர் ஒரு படத்தில் கமிட் ஆவார். ஒரு லார்ஜர் தென் லைஃப் ஒரு பெரிய லெவலில்